மழை வானத்தில் எந்த பகுதியிலிருந்து பெய்யுது? ஏரோப்ளேன்லாம் வானத்தில் எந்த இடத்துல பறக்குது? எரிக்கல்கள் வானத்தில் எந்த இடத்துல எரிய ஆரம்பிக்குது? ஓசோன் லேயர் வானத்தில் எந்த இடத்துல இருக்குது? இந்த கேள்விகளுக்கு எல்லாம் பொதுவாக அட்மாஸ்ஃபியர் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இந்த அட்மாஸ்ஃபியரை பொதுவாக 5 லேயராக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், தெர்மோஸ்பியர், எக்ஸோஸ்பியர். ட்ரோபோஸ்பியர் நாம் இருக்கிறது ட்ரோபோஸ்பியரோட ஒரு பகுதியில் தான். இந்த ட்ரோபோஸ்பியர் எங்கிறத ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோன்னா பூமியோடைய நிலப்பகுதியிலிருந்து வான் நோக்கி 10லிருந்து 12 கிலோமீட்டர் வரை இருக்கிறது ட்ரோபோஸ்பியர். இங்கே தான் மேகங்கள் 99% மேகங்கள் இங்கே தான் இருக்கிறது. பூமிக்கு மழை கிடைக்கிறது இந்த பகுதியிலிருந்து தான். நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபார்ம் ஆகக்கூடிய வெதர் கண்டிஷன்ஸ் எல்லாமே இந்த ட்ரோபோஸ்பியர் பகுதியிலிருந்து தான் கிடைக்கிது. இந்த ட்ரோபோஸ்பியருடைய ஆவரேஜ் டெம்பரேச்சர் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோன்னா 14 டிகிரி செல்சியஸ். அடுத்ததாக ஸ்ட்ராட்டோஸ்பியர். ஓசோன் லேயர் ஸ்ட்ராட்டோஸ்பியரில் தான் இருக்குது. O3 அப்படிங்கக்கூடிய மாலிக்யூல் ஒரு லேயராக ஃபார்ம் ஆனதான் நம்ம ஓசோன் லேயர் அப்படின்னு சொல்கிறோம். ட்ரோபோஸ்பியர்லேருந்து, அதாவது பூமியிலேருந்து 10 கிலோமீட்டர்லேருந்து அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு 50 கிலோமீட்டர் வர இருக்கிறது ஸ்ட்ராட்டோஸ்பியர். சூரியன்லேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை இந்த ஓசோன் லேயர் தான் தடுத்து நிறுத்தி வைக்குது. அதனால் ஓசோன் லேயர்லேருந்து ஸ்ட்ராட்டோஸ்பியருடைய டாப் வர பார்த்தோன்னா டெம்பரேச்சர் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகும். பொதுவாக இப்போ ஜென்ரலாக பூமியிலேருந்து ட்ரோபோஸ்பியர் மேலே போக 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 ட்ரோபோஸ்பியர் வர டெம்பரேச்சர் கம்மியாகிட்டே போகும். ட்ரோபோஸ்பியர்லேருந்து ஓசோன் லேயர் வர டெம்பரேச்சர் சீராக இருக்கும். ஆனால் ஓசோன் லேயர்லேருந்து ஸ்ட்ராட்டோஸ்பியருடைய டாப் வர போகும்போது டெம்பரேச்சர் அதிகரிச்சுக்கிட்டே போகும். இந்த ட்ரோபோஸ்பியரும் ஸ்ட்ராட்டோஸ்பியரும் அந்த பவுண்ட்ரியை ட்ரோபோபோஸ் அப்படிம்பாங்க. இங்கே டர்புலன்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல ஏரோப்ளேனோ இல்லை ஜெட் ஸ்ட்ரீமோ இங்கே தான் பறக்கும். மீசோஸ்பியர் 50லிருந்து 80 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த லேயரில் தான் விண்கற்கள்லாம் எரிய ஆரம்பிக்குது. அட்மாஸ்ஃபியர் லேயர்லேயே ரொம்ப டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கக்கூடிய லேயர் எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மீசோஸ்பியர் தான். இங்கே டெம்பரேச்சர் எவ்வளவு கம்மியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட -90 டிகிரி செல்சியஸ் வரை இங்கே கம்மியாக இருக்கும். தெர்மாஸ்பியர் பூமியிலேருந்து 85 கிலோமீட்டர்லேருந்து அடுத்த ஒரு 200 கிலோமீட்டர் இருக்கிற லேயர் தான் தெர்மாஸ்பியர். சூரியனிலிருந்து வரக்கூடிய எக்ஸ்ரேஸ், அல்ட்ரா வயலட் ரேஸ் போன்ற ஹை எனர்ஜி எல்லாமே இந்த பகுதியில் தான் அப்சர்வ் ஆகிறது. ஸோ இந்த பகுதியினுடைய டெம்பரேச்சர் ஒரு சடன் இன்க்ரீஸாக இருக்கும். கிட்டத்தட்ட 500 டிகிரி செல்சியஸ்லேருந்து 700 டிகிரி செல்சியஸ் வரை இங்கே டெம்பரேச்சர் இருக்கும். எக்ஸோஸ்பியர் 700லேருந்து அடுத்த ஒரு 10,000 கிலோமீட்டர் வரை இருக்கிறது எல்லாமே எக்ஸோஸ்பியர் தான். சேட்டலைட்லாம் லான்ச் பண்ணப்படுறது எக்ஸோஸ்பியரில் தான். இங்கே ஆட்டம்ஸ் ஒன்றோடு ஒன்று மோதிட்டு அந்த மாலிகூல்ஸ்லாம் பிரிகிறது. ஸோ இங்கே ஒரு ஹை எனர்ஜி எல்லாமே அப்சர்வ் பண்ணப்படுறதுனால தெர்மாஸ்பியர்லையும் எக்ஸோஸ்பியர்லையும் டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாகவே காணப்படுது. அட்மாஸ்பியர் உயிரில் உருவாகிறதுக்கு ரொம்ப முக்கிய காரணமாகவே இருந்திருக்கு. சூரிய குடும்பத்தில் வேறு எந்த கிரகத்துலேயும் அட்மாஸ்பியர் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. பூமியில் ரொம்ப காலகட்டத்தில் எரிமலைகள்லாம் வெடித்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய கேஸ் மூலயமா உருவானது எல்லாம் தான் அட்மாஸ்பியர். பூமியோட பல்வேறு இந்த 450 கோடி ஆண்டுகளில் பல்வேறு காலகட்டத்தில் அட்மாஸ்பியரோட இருக்கக்கூடிய கேஸோடைய கான்சன்ட்ரேஷன்லாம் வெவ்வேறு விதமாக இருந்தது. கடைசியாக மனிதன் தோன்றிய காலகட்டத்திலேருந்து இன்னைய வரை பார்த்தோன்னா ஒரு நிலையான ஒரு டெம்பரேச்சர் இந்த அட்மாஸ்பியரில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தோன்னா இந்த வளிமண்டலத்தில் அட்மாஸ்பியரில் ஏற்படக்கூடிய கார்பனுடைய அளவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டே போயிருக்கு. இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட கார்பனுடைய அளவு 419 ppm பார்ட்ஸ் பர் மில்லியன் அளவு இருக்குது. இதுக்கு முன்னாடி 400 ppm அளவு கார்பனை எப்போ நம்ம வளிமண்டலத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2.3 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் 400 ppm அளவை வளிமண்டலத்தில் கான்சன்ட்ரேட் ஆகிருக்கு. இப்போ மறுபடியும் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் ஃபாசில் ஃபியூல்ஸ்லாம் எரிச்சதோடைய விளைவாக இப்போ நம்ம மீண்டும் அந்த காலகட்டத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு ஒரு முக்கிய காரணமாக இந்த கார்பன் கான்சன்ட்ரேஷன் அதிகரிப்பு ஒரு முக்கிய காரணமாக இருந்துக்கிட்டு இருக்கு. மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் இல்லை டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. பை.